இந்த உலகத்தில் நாம் வாழ எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவு உரிமை பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் இருக்குது. ஒரு சில விலங்குகளை சுதந்திரமாக விட்டு வளர்க்குறோம். பறவைகளை அப்படி வளர்க்க முடியாது தான். ஆனால் நீந்திக்கிட்டே இருக்கிறது தான் மீனோட வாழ்க்கை. அதே மாதிரி பறக்கிறது தான் பறவையோட சுதந்திரம், அதோடைய வாழ்க்கை. 2 அடி கூண்டுக்குள்ளே அது எப்படி பறக்கும்? பறக்கிற அளவுக்காவது ஒரு கூண்டு வைக்கணும். அதை விட்டுட்டு நம்ம நிற்க வச்சு 4 பக்கம் செவுத்து கட்டிட்டு இதுதான் அவன் வீடு வாழ்ந்துக்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு சேரில் கட்டி போட்டு சாப்பாடு மட்டும் கொடுத்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதே விஷயத்தை தான் பறவைகளுக்கு சிலர் பண்ணுறாங்க. அது பாவம். எப்போ வேணாலும் வந்து போகிற மாதிரி பறவைகளுக்கு வீடு அமைச்சிருப்பாங்க. அதில் சாப்பாடு தண்ணி எப்பவுமே இருக்கும். அவங்களுக்கு பாராட்டுங்க. உலகத்தில் உயிர்களாக படைக்கப்பட்ட அத்தனைக்கும் சுதந்திரமாக வாழ உரிமை இருக்குது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். பிறப்பால் அத்தனை உயிர்களுமே சமந்தான். நன்றி, வணக்கம்.